வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வடகிழக்கு பருவமழை தமிழகத்துக்கு மிக பெரிய அளவில் மழையை கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை நவம்பர் 1 முதல் நாளே விடுமுறையாக அறிவிக்கப்பட்டிருக்குது பள்ளிகளுக்கு. எந்த மாவட்டத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு வந்து நாளை கனமழை இருக்கக்கூடிய காரணத்தினால விடுமுறை அப்படின்னு சொல்லி இப்போவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த கனமழையின் காரணமாக இன்னும் கூடுதல் மாவட்டங்களில் விடுமுறை அளிக்கப்பட்டால் நம்மளோட வழக்கம் போல் ஃபஸ்ட் கமெண்ட்லேயோ அல்லது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயோ உங்களுக்கு வந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறைங்கிறது இருக்கும். கண்டிப்பாக இந்த விடுமுறையை பயன்படுத்தி படிங்க. ஏன்னா எக்ஸாம் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மழையில் நனைஞ்சு காய்ச்சல் போன்ற வியாதிகளை வர வச்சுக்காதீங்க. தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ்.